ஹலோ காய்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம டொமேட்டோ சட்னி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட், முக்கியமாக பேச்சுலர்ஸ்க்கு இது வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்டு நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் நிறையா தக்காளி சட்னி போட்டிருக்கோம், டொமேட்டோ குழம்பு போட்டிருக்கோம். ஸோ அதை நீங்கள் செக் அவுட் பண்ணி பார்க்கணுன்னா மேலே ஐகார்டில் நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஒரு குழி கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். இதுக்கு நல்லெண்ணெய் போட்டால் தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் 25 இல்லைன்னா 30 பல் போல் நம்ம வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். ஆக்சுவலாக இது வந்து கெடவே கெடாது, நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கவே தேவையில்லை. இது நம்ம ரூம் டெம்பரேச்சரில் இருந்தால் போதும். சும்மா நம்ம காலையில் சூடு பண்ணிக்கலாம், சாயங்காலம் சூடு பண்ணிக்கலாம், அவ்வளோதான். கெட்டும் போகாது. தண்ணி ஊற்றி நீங்கள் தேவையில்லை, தண்ணி ஊற்றி தான் சுட வைக்கணும் தேவையில்லை. அது சுண்ட சுண்ட ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து 3 வரமிளகா போட்டுக்கிறேன். இந்த வரமிளகா வந்து ரொம்ப காரமாக இருக்கனால நான் 3 போதும், ஏன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். அடுத்து வந்து தக்காளி ஒரு 6 தக்காளி. இப்போ வந்து 6 தக்காளினா ஒரு 30 பல் வந்து நம்ம பூண்டு எடுத்துக்கலாம். பூண்டு எடுத்து லைட்டாக ஒரு 2 நிமிஷம் போல் வதக்கினா போதும். மித்த நேரம் வந்து அதை அமர்த்தி அந்த சட்டியில் இருக்கிற சூடே போதும். பூண்டு வந்து இப்படி தான் வதங்கணும், ரொம்ப கரிச்சிடக்கூடாது, கரிச்சிட்டா கசக்கும். இப்போ வந்து அமர்த்திடலாம் அடுப்பை. அடுத்து வந்து இதை எடுத்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்களேன், அந்த நான் எண்ணெய் வந்து அது இருக்கணும், அரிச்சு எடுத்துக்கணும். எண்ணெயோடு அப்படி வந்து அது சேர்த்து அரைச்சிடக்கூடாது. எண்ணெயை தனியாக விட்டுட்டு அந்த இதை அரிச்சு மட்டும் எடுத்து அந்த நம்ம பூண்டு தக்காளி வரமிளகா மட்டும் தனியாக எடுத்து அரைச்சி உப்பு போட்டு அரைச்சிக்கணும். அடுத்து அதே எண்ணெயில், அந்த எக்ஸஸ் இருக்கிற எண்ணெயிலே நம்ம கடுகு போட்டு தாளிக்க விட்டுடலாம். இதில் வந்து கடுகு தாளிக்க கொஞ்சம் லேட் ஆகும். நம்ம கரண்டி வச்சு ஒரு சுற்றி விட்டோம்னா அதுவே கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ வந்து அதில் வந்து வாட்டர் கண்டென்ட் இருக்கனால ஸோ அதை மட்டும் தான் கொதிச்சிட்ருக்கு. இன்னும் கடுகு வெடிக்கவே இல்லை. இன்னும் இப்படி தான் பண்ணணும். இப்படி பண்ணி விட்டால் சீக்கிரம் வந்து கடுகு வெடிச்சிரும். ஏன்னா அதில் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். எதுக்கு நான் அதை வந்து ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணலைன்னா, இதோட ப்ராசஸ் வந்து நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். இவ்வளோ நிமிஷம் தான் நம்ம வந்து வதக்கி எடுக்கணும். இது சீக்கிரமாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக காலையில் வந்து லேட் ஆகும்னு நினைக்க வேணாம். பூண்டு மட்டும்தான் நம்ம முன்னாடியே உரித்து வச்சுக்கணும். பூண்டு வந்து கண்டிப்பாக நம்ம ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது வெங்காயம்னா ஸ்டோர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அண்ட் வெங்காயம் ஸ்மெல்லு வந்து நல்லாவே இருக்காது. இப்போ வந்து கடுகு வெடிச்சிருச்சு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்து அரைச்சதை ஊற்றிக்கலாம். இல்லை தண்ணி ஊற்றி நம்ம அந்த கழுவி ஊற்றணும்லாம் அவசியம் இல்லை. அதில் இருக்க நீங்கள் வலிச்சு போட்டாலே போதும். இப்போ இதை வந்து கொதிக்க வச்சிடலாம். இப்படி மலன்னு கொதிக்கும், மேலெல்லாம் தெரிக்கும். ஸோ கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட தக்காளி சட்னி ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி வந்தது என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை வீடியோ. இந்த தக்காளி சட்னியோட நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லெண்ணெயோட ஸ்மெல்லு செம்மையாக இருக்கும், நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ப்ளீஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை வீடியோ.